Hi viewers, welcome to Waterfall YouTube channel. இன்னைக்கு நம்ம ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பத்தி நான் இங்க சொல்ல போறேன் உங்களுக்கு. First fact என்ன அப்படினா 3.8 மில்லியன் சப்ஸ்கிரிப்ஷன்ஸும் 30 மில்லியன் வியூஸும் ஒரு வீடியோல ஒரு யூடியூபரால earn பண்ண முடியுமா? earn பண்ண முடியும் பாசிபிள்னு நிரூபிச்சிருக்காரு ஒரு போர்ச்சுகீஸ்ல இருக்கிற ஒரு யூடியூபர். 73 old man அவர் 73 வயசு போர்ச்சுகீஸ் யூடியூபர் அவர் பேரு நில்சன் இசாயஸ் பாப்பிக்ரோங்க நேம்ல அவரோட வீடியோஸை தினமும் ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு 2000க்கு கம்மியா 2000க்கு கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் தான் முதல்ல இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த 2000க்கு கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரோட நேமையும் ஒரு பேப்பர்ல ஒவ்வொரு நேமா எழுதி ஒவ்வொருத்தருக்கும் தேங்க்யூன்னு சொல்லி ரீட் பண்ணியிருக்காரு. ஆன்லைனில் அதுவும் ஒரு யூடியூப் வீடியோவில் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்து உலகம் பூரா இருக்கிற நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆகி கிட்டத்தட்ட அந்த ஒரு வீடியோவுக்கு அவருக்கு 2 டேஸில் 48 ஹவர்ஸ்க்குள்ள 3.8 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் 30 மில்லியன் வியூஸும் அந்த ஒரு வீடியோவுக்கு அவருக்கு கிடைச்சிருக்கு. இது பாசிபிள் தானே? ஸோ லவ்வால் முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த 73 வயசு யூடியூபரால் முடியும்னா ஏன் நம்மளாலேயும் முடியாது? கண்டிப்பாக நம்மளாலும் இது பாசிபிள் தான். ஸோ இந்த ஒரு ஃபேக்ட் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து என்ன ஃபேக்ட்னு பார்க்கலாம். ஸோ செகண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த ஃபேக்ட் என்னென்னா, ஜிமெயில் எப்போ லான்ச் பண்ணாங்க? 1st April 2004 ஜிமெயிலை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லோகோவை டிசைன் பண்ணது எப்போன்னா கரெக்டாக முந்தின நாள் நைட்டு தான் லோகோவை டிசைன் பண்ணியிருக்காங்க. மறுநாள் மார்னிங் ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லோகோவை கடைசி நிமிஷத்தில் டிசைன் பண்ணது டெனிஸ் வாங் அப்படிங்கிற ஒரு டிசைனர். ஸோ ஒரு ப்ராடக்ட் லான்ச் மறுநாள் மார்னிங் இருக்குது, பட் முந்தின நாள் நைட் தான் இந்த லோகோவே டிசைன் பண்ணி அது ஒரு ஹியூஜ் ஹிட்டாகவும் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஜிமெயில் சர்வர் தான் மெயிலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் மினிட்ல அசைன்மெண்ட் எத்தனை பேர் சப்மிட் பண்ணிவிட்டு நல்ல ப்ராஜெக்ட் ஹிட் ஆகிறதையும் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு சிலருக்கு இந்த லக் ஒர்க் ஆக தான் செய்யுது இல்லையா? அதே மாதிரி தான் ஜிமெயிலுக்கும் ஒர்க் ஆகிருக்கு. குட். ஸோ இந்த பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வாட்டர்ஃபால் யூடியூப் சேனல்.